உங்களுக்கு நைட் டைமில் பல்ல கடிக்கிற பழக்கம் இருக்கா? உங்கள் பக்கத்தில் தூங்குறவங்க யாராவது நைட்டு ஃபுல்லாக நீ நரன்னு பல்ல கடிச்சிட்ருக்கேன்னு சொல்லியிருக்காங்களா? அதுக்கான மெயினான காரணம் இந்த 3 தான். மொதல் விஷயம், உங்கள் வயிற்றில் சில பூச்சிகள் இருக்குது. இதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு டீவார்மிங் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட ஜென்ரல் ஃபிசிஷியனோ இல்லாட்டி உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னா அவங்களோட பீடியாட்ரிஷியனோ கன்சல்ட் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி டீவார்மிங் பண்ணிடுங்க. 2வது, உங்கள் தலையிலையோ இல்லாட்டி உங்கள் குழந்தைங்க தலையிலையோ பெயின் இருக்குது, அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கோங்க. 3வது, ஸ்ட்ரெஸ். தனக்கு இருக்கிற விஷயம் பேர் ஸ்ட்ரெஸ்ஸு தான் கூட தெரியாதவங்க தான் குழந்தைங்க. இது எல்லாத்தையுமே சரி பண்ணதுக்கு அப்புறமா நைட் கார்டன் சொல்லப்படுற ஒரு கிளிப்பை போட்டுட்டு தூங்க ஆரம்பிங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் கற்போம், கற்பிப்போம்.